स्थापितमेन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदाधिकम्। हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनीति नामिने नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 कृष्ण माता जी। हरे राम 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 हरे हरे। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय जय श्री चैतन्य जय नित्यानंद जय जय श्री चैतन्य जय नित्यानंद। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। यस प्रभु गुड टू गो। पार्ट 3 माता जी। थैंक्स प्रभु थैंक्स माता जी। हरे कृष्ण। 9 पॉइंट माता जी। हरे कृष्णा हरे कृष्णा राधिका माता जी। वणक्कम माता जी। हरे कृष्णा। वणक्कम। प्राणिनामुपकाराय यदेव परत्र च कर्मणा मनसा वाचा तदेव मतिमान् भजे। हरे कृष्णा। हरे कृष्ण माता जी। प्राणिनाम उपकाराय यत्येव परत्र च कर्मणा मनसा वाचा तत्येव மதிமான் பஜேத். புத்திசாலி மனிதன் தனது செயல் எண்ணங்கள் மற்றும் வார்த்தைகளினால் எல்லா உயிர்வாளிகளுக்கும் இப்பிறவியிலும் மறுபிறவியிலும் நன்மை பயக்கூடிய செயல்களை செய்ய வேண்டும். பொருளுரை. துரதிர்ஷ்டவசமாக மக்கள் பொதுவாக மறுவாழ்வில் என்ன நிகழப் போகிறது என்பதை அறியாமல் உள்ளனர். மறுவாழ்விற்காக தன்னை தயார் செய்தல் பொது அறிவாகும். இதுவே வேத நாகரிகத்தின் கோட்பாடாகும். ஆனால் தற்போது உலகெங்கிலும் உள்ள மக்கள் மறுவாழ்வினை நம்புவதில்லை. செல்வாக்குள்ள பேராசிரியர்கள் மற்றும் இதர கல்வியாளர்கள் கூட உடல் முடிந்தவுடன் அனைத்தும் முடிந்து விடுகிறது என்று கூறுகின்றனர். இத்தகு நாஸ்திக கொள்கை மனித நாகரிகத்தை அழித்து விடுகிறது. மக்கள் பொறுப்பற்ற முறையில் எல்லாவித பாவ காரியங்களையும் செய்கின்றனர். இதனால் மனித வாழ்வின் விசேஷ தன்மையானது பெயரளவு தலைவர்களின் கல்வி பிரச்சாரத்தினால் அகற்றப்பட்டு விடுகிறது. உண்மையில் இந்த வாழ்க்கையானது மறுவாழ்விற்கு தயார் செய்வதற்கானது என்பதே உண்மையாகும். பரிணாம வளர்ச்சியின் மூலமாக ஒருவன் பற்பல உயிரினங்களை கடந்து மனித வாழ்வை பெற்றுள்ளான். இது அவன் ஒரு சிறந்த வாழ்விற்கு ஏற்றம் பெறுவதற்கான வாய்ப்பாகும். இது பகவத்கீதையில் 9.25 விளக்கப்பட்டுள்ளது. யாந்தி மாம் தேவ விருத்தா தேவான் பித்ரூன் யாந்தி பித்ருவிருத்தாக பூதானி யாந்தி பூதேஜ்யா மாந்தி மத்யாஜினோபிமாம். தேவர்களை வழிபடுவர்கள் தேவர்களிடையே பிறப்பர், முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் செல்வர், பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பர், மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடனே வாழ்வர். எனவே ஒருவன் தன்னை தேவர்கள் வசிக்கக்கூடிய மேலுகங்களுக்கு உயர்த்தி கொள்ளலாம். பிறகு லோகத்திற்கு உயர்த்தி கொள்ளலாம், பித்ரு லோகத்திற்கு உயர்த்தி கொள்ளலாம், பூமியிலேயே தொடர்ந்து வாழலாம், அல்லது முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்லலாம். இது பகவத்கீதையில் 4.9 மற்றொரு இடத்திலும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. தெக்வா தேகம் புனர் ஜென்ம நைதி மாமேதி சோர்ஜுன. உடலை கைவிட்ட பின்னர் கிருஷ்ணரை உண்மையாக அறிந்தவன் மீண்டும் இந்த உலகிற்கு ஜட உடலை ஏற்பதற்கு வருவதில்லை.
மாறாக அவன் முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பிச் செல்கிறான். இந்த ஞானம் சாஸ்திரங்களில் உள்ளது. இதனை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும். ஒருவனால் ஒரே வாழ்வில் முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்ல இயலாவிடினும் தேவர்கள் வசிக்கக்கூடிய மேலுலகங்களுக்கு ஏற்றம் பெறுவதற்கான வாய்ப்பையாவது வேத நாகரீகம் அவனுக்கு வழங்குகின்றது. அவன் மீண்டும் மிருக வாழ்விற்கு சரிந்து விடுவதில்லை. இந்த அறிவில் மாபெரும் விஞ்ஞானம் உள்ளடங்கியுள்ளது என்ற போதிலும் தற்போதைய நிலையில் மக்கள் கல்வி அறிவற்றவர்களாக இருப்பதாலும் இந்த விஞ்ஞானத்தை ஏற்காமல் இருப்பதற்கு பயிற்சி அளிக்கப்பட்டிருப்பதாலும் அவர்களால் இந்த அறிவை புரிந்து கொள்ள முடிவதில்லை. இதுவே நவீன மனித சமுதாயத்தின் மிக மோசமான சூழ்நிலையாகும். இதனால் கிருஷ்ண பக்தி இயக்கம் மட்டுமே புத்திசாலி மனிதர்களின் கவனத்தினை வாழ்வினை மிகச்சிறந்த நன்மையை நோக்கி வழிகாட்டுவதற்கான ஒரே நம்பிக்கையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். ஸோ இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும், நம்ம கிளியரா மார்னிங் கூட படிக்கிறோம். யாத்தி தேவோ யதா தேவான் பித்ரு யாந்தி பித்ரு விரதாக, ரைட்? பூதாந்தி யாந்திரி பூதேஜியோ. ஸோ பேசிக்கலி எதை வழிபடுறோமோ அங்கதான் போய் ரீச் பண்ணுவோம் அப்படின்னு. இது நம்ம எங்க படிச்சிருக்கோம்? இது ஈஷா உபநிஷத்துலயும் படிச்சிருக்கோம், ரைட்? சோ நம்ம மந்த்ரா கோலோகம் போறதுக்கு முன்னாடி நம்ம என்ன நினைக்கணும், நம்ம போறது கோலோகம், மத்தவங்களுக்கும் சொல்லணும் இல்லையா கோலோகம் கூட்டிட்டு போறதுக்கு. சோ நம்ம ஈஷா உபநிஷத்துல 9, 10, 11 அதுதான் சொல்றது, ரைட்? எப்பவுமே ஒரு இடம் வித்யா இருந்தா 2 டைப் ஆஃப் வித்யா இருக்கணும். வித்யாம் ச எஸ்தத்வேதோ பயம் சஹ ஆவித்யாயா மிருத்யும் தீபா வித்யாயா மிருத்யும் அஷ்ணுதே. ஸோ வெரி இம்பார்ட்டன்ட், ஒரே டைம் பண்ணணும்ன்றது இது கிளியரா சொல்றது. ஸோ நம்ம டெஸ்டினேஷன் நம்ம கையில தான் இருக்கு. நம்ம கையில இருக்கிற டெஸ்டினேஷனோட டோட்டல் டிபெண்டன்ஸ் நம்ம எங்க போகணும். கல்கட்டாக்கு போனோம்னா நம்ம கல்கட்டா டிக்கெட் தான் வாங்கணும், நம்ம இது வாங்க முடியாதுன்றத கிளியரா சொல்ல முடியுது. சரியா? ரைட். ஹரே கிருஷ்ணா. அது எல்லாருக்கும் தெரியாது இல்ல மாதாஜி. அதுக்குதான் நீங்க சொல்லணுமா பிரேமா மாதாஜி? இதெல்லாம் படிக்கிறதுனால நமக்கு தெரியுது. இத படிக்காதவங்களுக்கு எங்க போகணும், என்ன பண்ணணும் எல்லாம் ஒண்ணுமே தெரியாது. அதுக்குதான் பிரேமா மாதாஜிய பக்தி சாஸ்திரி கிளாஸ்க்கு இவரு நம்ம கிருஷ்ணா அமைச்சிருக்காரு. பல்ராம் உங்களை கேள்வி கேட்க சொல்றாரு. நீங்க கேள்வி நல்லா நோட்ஸ் எல்லாம் எழுதுறீங்க. சோ நீங்க எத்தனை பேருக்கு இத சொல்லிருக்கீங்க? இல்ல மாதாஜி, யாருக்கும் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. அது தேவை நம்ம விஷயம் இல்ல மாதாஜி. இந்த கிளாஸ்ல கூட எத்தனை பேர் இருக்காங்க? ஃபர்ஸ்ட் 100 பேர் இருந்தாங்க, திடீர்னு 5 பேர் இருப்பாங்க, ரைட்? திடீர்னு 10 பேர் இருப்பாங்க. அவங்க சொல்ல கேட்கலன்றது நம்ம என்ன ஃபீல் பண்றோம்னா, நான் நோட்டீஸ் பண்ணிருக்கேன், ரொம்ப நாளா நம்ம சொல்லிட்டே இருப்போமா, நம்ம நினைப்போம் ஐயோ இவங்க கேட்கறதே இல்லைன்னு. ஏன் நம்மளுக்கு தெரியுதுன்னா, நம்ம அவங்க கேட்கறது எப்படி புரியுதுன்னா, ஓ ராதிகா நீ சொல்லிட்டியா, நான் உடனே ஃபாலோ பண்றேன் அப்படின்னு அவங்க சொன்னாதான் நம்மளுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணாம இருப்பாங்க. இல்ல கரெக்ட். புஷ்பா மாதாஜி ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்கன்றது கரெக்ட். அதாவது கிராஸ் லெவல்ல இல்ல, சட்டில் லெவல்ல கூட அவங்க இது தெரியாம ரெஸ்பாண்ட் அவங்க பண்ணாம இருக்கலாம். பட் சப்கான்சியஸ் சொல்லுவாங்க, ரொம்ப சட்டிலி இட் மைட் ஒர்க். ஏன்னா இதுல ஆட்டோமேட்டிக் இருக்க அதாவது இல்லாம சான்ஸே இல்ல. ஆட்டோமேட்டிக்கா இதெல்லாம் கண்டிப்பா எஃபெக்ட் ஆகும் மாதாஜி. நம்ம நினைக்கிறோம், பட் இட்ஸ் ஜஸ்ட் நாட் லைக் தட். ஆட்டோமேட்டிக்கா இது எல்லாமே ரெஸ்பாண்ட் பண்ணிதான் ஆகும். அதனால நம்ம ட்ரை பண்றது பண்ணுவோம், அவங்க பண்ணல அப்படின்றதால நம்ம விடுவோம். நம்ம பசங்கன்னா பதிப்பே வரல மாதாஜி நான் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்வீங்களா? சொல்லிட்டே தானே இருப்போம். ஏன்னா இது உங்க ஃபீலிங் இல்லை, எனக்கு கூட வந்திருக்கு. நான் சொல்லிட்டு நான் சொன்னேன்னு சொன்னேன்ல வேற ரிலீஜன். அப்ப நான் சொன்னேன், யாரோ கேட்கல, இவ்வளோ டிவோட்டிஸ் நான் சொன்னா திரும்ப திரும்ப அதே கொண்டு வருவாங்க. நான் கான்சன்ட்ரேஷனே எனக்கு இல்லப்பா, கான்சன்ட்ரேஷனே எனக்கு வரல, நான் பண்றது லாபமா? நானு நீ இந்த மாதிரி சொல்ற, நான் இவ்வளவு கான்பிடென்டா சொல்லி எவ்வளவோ பேர் சாண்டிங் பண்ணிருக்காங்க, நீயே நம்பலன்னா தென் தேர் இஸ் நோ பாயிண்ட் யார், உனக்கே ட்ரஸ்ட் இல்ல அப்படின்னு. அப்போ அவங்க ஒரு ஆன்சர் கொடுத்தாங்க. அதுதான் எனக்கு சேஞ்சிங் பாயிண்டா இருந்துச்சு. என்னன்னா, யுவர் திங்கிங் எனக்கு ட்ரஸ்ட் இல்ல, நான் ட்ரஸ்ட் இல்லாமலாம் நான் இவ்வளவு டவுட் கேட்பேன் அப்படின்னு. உங்களுக்கு புரியுதுங்களா? எனக்கு நம்பிக்கை எங்கேயோ இருக்கிறதாலதானே நான் டவுட் கேட்பேன். இப்ப நம்பிக்கையே எனக்கு இல்லைன்னா நான் பாட்டுக்கு அசால்ட்டா விட்டுடுவேன்ல. எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஜஸ்ட் தட் பாயிண்ட் என்னன்னா எனக்கு புரியல நிறைய விஷயம் அப்படின்னு. அப்பதான் நான் நினைச்சேன், ஓகே நிறைய கேள்வி கேட்கறாங்கன்னா அவங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு நம்ம பர்சீவ் பண்றோம்.
ரைட். நம்ம வந்து நம்பிக்கை மட்டும் இல்ல மாதாஜி, அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, எதுக்கு எடுத்தாலும் கேள்வி கேக்குறாங்கன்ற ஒரு கரெக்ட். ஒண்ணுமே தெரியல. ஒண்ணுமே ஆஹ் தெரியலன்னா பிரேமா மாதாஜி ஸ்டாண்ட் வேற, அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அது இல்ல. அதாவது அந்த மாதிரி கேட்டாதான் அதுல இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு நுண்ணிய இதனாலதான் இந்த அப்படிங்கிறது புரியுது. அந்த மாதிரி நான் நிறைய ஃபீல் பண்ணிட்டேன். இது என்னமோ ஒரு சின்ன குழந்தைகள் கேட்கிற கேள்வி மாதிரி, அதுக்கு அவங்க கொடுக்கற ஒரு எக்ஸ்பிளனேஷன் இருக்கு பாருங்க. அதுல இருந்து நம்ம அந்த ஒரு நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ அதை நம்ம பிக்கப் பண்ணிக்கிறோம். அதை நான் ஃபீல் பண்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ ரொம்ப முக்கியமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது வந்து அட் எனி காஸ்ட் நம்ம வந்து we should be giving our bestன்றத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன, ஓகே, மாலி மனுஷ்ய மாமாரா நாஹி ராஜதனா பல புல தியா கரி புண்ணிய ஆபார் ஜனா. எஸ் பத்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாலி மனுஷ்ய அமர நாகி ராஜ்ய தன பல புல தியாகரி புண்ணிய உபார்ஜன. நான் சாதாரண தோட்டக்காரன் மட்டுமே. என்னிடம் ராஜ்யமோ பெரும் செல்வமோ இல்லை. என்னிடம் சில பழங்களும் பூக்களும் உள்ளன. அவற்றை உபயோகித்து நான் என்னுடைய வாழ்வில் சற்று புண்ணியத்தை தேட விரும்புகிறேன். பொருளரை மனித சமுதாயத்திற்கு நலப்பணிகளை செய்கையில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தம்மை செல்வந்தன் அல்லன் என்று கூறுகிறார். இதன் மூலமாக மனித சமுதாயத்திற்கு நன்மை தரக்கூடிய செயல்களை செய்வதற்கு ஒருவன் செல்வந்தனாக அல்லது வசதி படைத்தவனாக இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை என்பதை சுட்டிக்காட்டுகிறார். சில நேரங்களில் பணக்காரர்கள் மனித சமுதாயத்திற்கு தங்களால் நலப்பணிகளை செய்ய முடிவதாகவும் மற்றவர்களால் அகுதி இயலாது என்றும் பெருமை கொள்கின்றனர். இதற்கான நடைமுறை உதாரணத்தை காணலாம். இந்தியாவில் மிக குறைந்த மழை பொழிவின் காரணத்தினால் உணவு தட்டுப்பாடு ஏற்படும் போது பணக்கார வர்க்கத்தின் நபர்கள் சிலர் மிகவும் பெருமையுடன் உணவுப் பொருட்களை விநியோகிக்கின்றனர். அரசாங்கத்தின் உதவியுடன் பெரும் ஏற்பாடுகளை செய்கின்றனர். அத்தகைய செயல்களால் தான் மக்கள் நன்மை பெறுவதாக எண்ணி அவ்வாறு செயல்படுகின்றனர். ஆனால் தானியங்களே இல்லை என்று எடுத்துக்கொள்வோம். அப்போது இந்த பணக்காரர்களால் எவ்வாறு உணவை விநியோகிக்க முடியும்? தானிய உற்பத்தி என்பது முற்றிலும் பகவானின் கையில் உள்ளது. மழை இல்லையேல் தானியம் இல்லை. அப்போது இந்த பெயரளவு பணக்காரர்களால் மக்களுக்கு தானியத்தை விநியோகிக்க இயலாது. எனவே வாழ்வின் உண்மையான குறிக்கோள் பரமபுருஷ பகவானை திருப்தி செய்வதே. பக்தி தொண்டு ஒவ்வொரு மனிதனுக்கும் நன்மையையும் மங்களத்தையும் வழங்கும் அளவிற்கு மிக உயர்ந்தது என ஸ்ரீல ரூப கோஸ்வாமி தமது பக்தி ரசாமிர்த சிந்துவில் விவரிக்கின்றார். மனித சமுதாயத்தில் பக்தி தொண்டின் பாதையினை பிரச்சாரம் செய்வதற்கு செல்வந்தனாக இருக்க வேண்டிய அவசியம் ஏதும் இல்லை என ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவும் அறிவித்துள்ளார். பிரச்சார கலையை அறிந்தவர் எவரும் இதனை செய்யலாம். மனித சமுதாயத்திற்கு மிக உயர்ந்த நன்மையை வழங்கலாம். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு ஒரு தோட்டக்காரரின் பாகத்தை ஏற்கின்றார். ஏனெனில் தோட்டக்காரர் என்பவர் இயற்கையாகவே செல்வந்தனாக இல்லாவிடனும் அவரிடம் சில பழங்களும் பூக்களும் இருக்கின்றன. எந்த ஒரு மனிதனும் சில பழங்களையும் பூக்களையும் சேகரித்து பக்தி தோண்டினால் பரம புருஷ பகவானை திருப்திப்படுத்த முடியும். இது பகவானால் பகவத்கீதையில் 9.26 பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி தத்தகம் பக்தியுபகிருதம் அஷ்னாமி பிரேதாத்மனக. ஒருவன் முழுமுதற் கடவுளை தன்னுடைய செல்வம், சொத்து, அந்தஸ்து போன்றவற்றினால் திருப்திப்படுத்த இயலாது. ஆயினும் சிறிதளவு பழமோ பூவோ சேகரித்து அதனை அவருக்கு அர்ப்பணித்தல் என்பது அனைவருக்கும் சாத்தியமானதாகும். அவ்வாறு பக்தியுடன் அர்ப்பணிப்பதற்காக ஒருவன் எதையேனும் கொண்டு வந்தால் அதனை ஏற்று உண்மையாக பகவான் கூறுகிறார். கிருஷ்ணர் உண்ணும் போது முழு உலகமும் திருப்தி அடைகிறது. கிருஷ்ணர் உண்டதால் துர்வாச முனிவருடைய 60,000 சீடர்கள் அனைவரும் எவ்வாறு திருப்தியுற்றனர் என்பது விளக்கும் கதை ஒன்று மகாபாரதத்தில் உள்ளது. எனவே நாம் நம்முடைய உயிர் பிராணை, நம்முடைய செல்வம், அர்த்தை, நம்முடைய புத்தி தியா அல்லது நம்முடைய வார்த்தைகளை வாக்கா
கொண்டு பரம புருஷ பகவானை திருப்தி செய்ய இயலும் என்பது உண்மையாகும். அச்செயலினால் இயற்கையாகவே முழு உலகமும் மகிழ்ச்சியடையும். எனவே நமது முக்கிய கடமை பரமபுருஷ பகவானே நம்முடைய செயல்கள், நம்முடைய பணம் மற்றும் நம்முடைய வார்த்தைகளினால் திருப்திப்படுத்துவதே. இது மிகவும் எளிமையானதாகும். ஒருவனிடம் பணம் இல்லாவிட்டால் கூட அவன் ஹரே கிருஷ்ண மந்திரத்தினை ஒவ்வொருவருக்கும் பிரச்சாரம் செய்யலாம். அவன் எங்கு வேண்டுமானாலும் செல்லலாம். ஒவ்வொருவரின் வீட்டிற்கும் சென்று அனைவரையும் ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை உச்சரிக்கும்படி வேண்டலாம். இவ்வாறாக ஒட்டுமொத்த உலகின் சூழ்நிலை மிக மகிழ்ச்சிகரமானதாகவும் அமைதியாகவும் மாறிவிடும். தேங்க்யூ மாதாஜி. Hare Krishna Mataji, very beautifully read. Patram pushpam palam toyam yumay bhakta prayashyati tadaham bhakti uparitam ashnami prayatatmanah. Very beautiful shloka. இது என்னன்னா, இவர் 4 விஷயத்துல சந்தோஷப்படுவாரு. அது கூட கொடுக்க முடியலன்னா தோயம் நம்ம டியர்ஸ்ல கூட சந்தோஷப்படுவாருன்னு. ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கணும், நம்ம கிட்ட எல்லாம் இருந்து நம்ம வெறும் பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் கொடுத்தோம்னா அப்புறம் திங்க் பண்ணும். இப்போ நம்ம ஒரு கிஃப்ட் கொடுக்கறதே நினைச்சு பாருங்க. ஒரு சின்ன கல்யாணத்துக்கு போய் மொழி எழுதுறதே என்ன பண்ணுவோம், நம்ம ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்டேட்டஸ்க்கு தமிழ்ல என்ன சொல்லுவீங்க மாதிரி? நிலை, நம்முடைய நிலை, தகுதி. தகுதிக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். இப்போ நீங்க ஒரு கல்யாணத்துக்கு போய் 50 ரூபாய் டொனேட் பண்ணுவீங்கன்னா என்ன நினைப்பாங்க? 50 ரூபாய் கொடுத்தா நம்மள பிச்சைக்காரின்னு நினைப்பாங்க. சொல்லுவீங்களா இல்லையா? பணக்காரி 50 ரூபாய் கொடுக்குற அப்படின்னு கேவலமா பேசுறேன். தேங்க்ஸ் ராமதாரி. சோ அது நம்ம அன்னைக்கு நிஜமாவே நம்ம பண கஷ்டம் இருந்தா 50 ரூபாய் இருந்தா கூட நம்ம கடனாவது வாங்கி 500 ரூபாவோ 1000 ரூபாவோ டிபெண்டிங் ஆன் த ரிலேட்டிவ் க்ளோஸ்னஸ். அப்போ எல்லாரும் நம்மள புரிஞ்சுக்கணும். ஆனா நம்ம புரிஞ்சுக்க மாட்டோமா? அதை நீங்க திங்க் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ ஏன் இத சொன்னா, நம்ம கான்செப்ட் ஓவரால் அந்த ஹரே கிருஷ்ணா. 1 செகண்ட், தனேஸ்வரி மேம் கான்டாக்ட் பண்ணாங்க. சரி, ஓகே, நான் எடுக்கிறேன் 2 மினிட். சோ அதனால ரொம்ப முக்கியமா ஒண்ணு என்னன்னா, வெறும் பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் ஒண்டி அப்படி வச்சாங்க அப்படின்னு நம்ம சாட்டிஸ்ஃபை ஆக முடியாது. அது பின்னாடி அண்டர்லைங் இதுவும் நம்ம பார்க்கணும். அது ஒண்ணு. ரெண்டாவது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, ரிச் அவங்க எல்லாம் நான் தான் கட்டின வீடுன்னு வாங்க பார்த்தாரு. கட்டுறதுக்கு முன்னாடி இருக்கிற ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் தயாரிச்சதோ இல்ல ஃபுட் எல்லாமே கிருஷ்ணர் தான் கொடுத்தது. ரைட்? நீங்க எங்க பார்த்தாலும் ஒரிஜின் கிருஷ்ணர் தான். சோ அது வி ஷுட் ரிமெம்பர். இப்போ நம்மளே ஓனா கிராப் பண்ணா கூட அந்த ரெயின் இல்லைன்னா அது நடக்காது. அந்த ரெயின் கொடுத்ததும் கிருஷ்ணர், அந்த கிரெயின் கொடுத்ததும் கிருஷ்ணர். சோ எல்லாமே இட் பாயில்ஸ் டவுன் டு கிருஷ்ணா. சோ செல்ஃப் மேட் மேன்ன்றது ஒண்ணுமே இல்லை. ரைட்? செல்ஃபா நம்ம எதுவுமே பண்ணிக்க முடியாது. யாரெல்லாம் செல்ஃப் மேடு, நானே தண்ணி ஒரு கிளாஸ்ல எடுத்து குடிக்கிறேன்னா அது செல்ஃப் மேடு. ரைட்? இப்போ அது கூட எனக்கு என்னன்னா, அந்த பாட்டில இருந்து நான் திருப்பணும்னா நான் ஹெல்ப் வேண்டாம், நான் ரொம்ப ஸ்ட்ராங், நானே பண்ணிப்பேன், அது செல்ஃப் மேட் இல்லை. அந்த தண்ணிய போயிட்டு நீங்க அடிச்சு அதுவே நம்மளால பண்ண முடியாது. ரைட்? நம்ம நில எடுத்து ஃபார்மர் எதுவுமே பண்ண முடியாது. அதே மாதிரி துர்வாச முனி 60,000 டிவோட்டீஸ் இருந்தாங்க. இத ரொம்ப முக்கியமான ஒண்ணு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். சோ இது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். சோ வெரி சிம்பிள். நம்ம ஹரே கிருஷ்ணான்னு சொல்லி அவங்க திரும்ப ஹரே கிருஷ்ணா சொன்னாலே நம்ம பாதி கிளாஸ் எடுத்துட்டோம். நம்ம என்ன ப்ராப்ளம், நான் மறுபடியும் சொல்றேன், நம்ம எக்ஸ்பெக்ட் பண்றது தேவையில்லை. ரைட்? நம்ம எல்லாமே நம்ம என்ன சொல்றது, நம்ம பிராணா, உயிர், வெல்த், அர்த்தா, ரைட், அண்ட் இன்டெலிஜென்ஸ் தியா, இன்டெலிஜென்ஸ், வாச்சா, வார்த்தைகள் எல்லாமே அர்ப்பணிக்கிறோம். காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனேனா சகல பிரடஸ்மை கராணியத்தை சமர்ப்பயாமி. ஹரே கிருஷ்ணா. சோ இது எல்லாமே நம்ம கொடுக்கிறோம் அப்படின்றதுதான் முக்கியமானது. ரைட்? டோட்டல் சரண்டர். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒன் பிரபு. சோ நம்ம எல்லாமே மனசுல இருந்து கொடுக்கணும் அப்படின்றது. மாலி மாலி ஹான்யா விருக்ஷாஹாயி அலானே தாயி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி அவங்களுடைய மாதாஜியோட இதுதான் ஸ்டக் ஆயிருக்கு போல இருக்கு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யாராவது படிங்க. மாதாஜி படிச்சுட்டாங்க.
கைலாயைத இச்சாதே சர்வ பிராணி ரூபகார ஹய விருஷஹைதே. நான் ஒரு தோட்டக்காரனாக செயல்படும் போதிலும் மரமாகவும் இருக்க விரும்புகிறேன். அதன் மூலமாக என்னால் அனைவருக்கும் நன்மையை வழங்க இயலும். பொருளுரை. மனித சமுதாயத்தில் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவே மிக மிக கருணை வாய்ந்த நபர். ஏனெனில் மக்களை மகிழ்ச்சிப்படுத்துவது மட்டுமே அவரது ஒரே விருப்பம். மக்களை மகிழ்ச்சிப்படுத்துவதே அவருடைய சங்கீர்த்தன இயக்கத்தின் முக்கிய நோக்கமாகும். அவர் தாமே மரமாக இருக்க விரும்பினார். ஏனெனில் மரமானது மிக மிக உயர்ந்த நன்மையை வழங்கும் உயிர்வாழியாக கருதப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து 10.22.33 வரும் பின்வரும் ஸ்லோகத்தில் மரத்தின் வாழ்வினை கிருஷ்ணரே வெகுவாக பாராட்டுகிறார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது வாசிக்க அடுத்து வாசிச்சிடலாமா? ஓகே, மாதாஜி வர்றாங்க. படிக்கலாமா? வாசிங்க. யாரு? படிங்க மாதாஜி. படிக்கிறீங்க, படிங்க. நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க படிங்க. அஹோ ஏஷாம் வரம் ஜென்ம சர்வ ஜீவினாம் சுஜனேஸ்வய ஏஷாம் வை விமுகாயாந்தி நார்த்தினஹ. இந்த மரங்கள் எவ்வாறு எல்லா உயிர்வாழிகளையும் பராமரிக்கின்றன என்பதை சற்று பாருங்களேன். இவற்றின் பிறவி வெற்றியடைந்து விட்டது. இவற்றின் நடத்தை மிகச்சிறந்த நபர்களின் நடத்தையை போன்றதாக உள்ளது. ஒரு மரத்திடம் யாரேனும் ஏதேனும் கேட்டால் அவர் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்வதில்லை. வேத கலாச்சாரத்தின்படி சத்திரியர்கள் மிகச்சிறந்த நபர்களாக கருதப்படுகின்றனர். ஏனெனில் யாரேனும் ஒருவர் சத்திரிய மன்னரிடம் சென்று தானம் கேட்டால் மன்னர் ஒருபோதும் மறுப்பதில்லை. மரங்கள் அத்தகு பெருந்தன்மை கொண்ட சத்திரியர்களுடன் ஒப்பிடப்படுகின்றன. ஏனெனில் அவற்றிடமிருந்து அனைவரும் எல்லாவித நன்மைகளையும் பெறுகின்றனர். சிலர் பழத்தை பெறுகின்றனர், சிலர் பூக்களை பெறுகின்றனர், சிலர் இலைகளை பெறுகின்றனர், சிலர் கிளைகளை பெறுகின்றனர். வேறு சிலரோ மரத்தையே வெட்டி எடுத்துச் செல்கின்றனர். இருந்தும் மரமானது எந்த ஒரு தயக்கமும் இன்றி தன்னை அனைவருக்கும் வழங்குகின்றது. எந்த ஒரு தயக்கமும் இன்றி தேவையற்ற முறையில் மரங்களை வெட்டுவது மனித சமுதாயத்தின் வரம்பு மீறிய இழிவான நிலைக்கு மற்றொரு உதாரணமாகும். காகிதத்துறையினர் தங்களுடைய தொழிற்சாலைகளுக்காக லட்சக்கணக்கான மரங்களை வெட்டுகின்றனர். அந்த காகிதங்களை கொண்டு பெருமளவிலான அபத்தமான நூல்கள் மனித சமுதாயத்தின் தான் தோன்றித்தனமான விருப்பங்களை பூர்த்தி செய்யும் பொருட்டு பிரசுரிக்கப்படுகின்றன. துரதிருஷ்டவசமாக இந்த தொழிலதிபர்கள் தங்கள் தொழில் வளர்ச்சியால் தற்போதைய வாழ்வில் மகிழ்ச்சியுற்று இருப்பதாக எண்ணினாலும் மரங்களின் வடிவிலுள்ள இந்த உயிர்வாழ்களை கொன்றதற்கான பொறுப்பினை ஏற்க வேண்டி வரும் என்பதை அவர்கள் அறியாமல் உள்ளனர். ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து மேற்கோள் காட்டப்பட்டுள்ள இந்த ஸ்லோகம் பகவான் கிருஷ்ணர் தமது நண்பர்களிடம் பேசியதாகும். அவர் கோபியர்களின் துணிகளை திருடிய லீலைக்கு வஸ்திரஹரண லீலா. பிறகு ஒரு மரத்தின் அடியில் இலைப்பாரிய போது இவ்வாறு பேசினார். இந்த ஸ்லோகத்தை மேற்கோள் காட்டியதன் மூலமாக நாம் மரங்களை போன்று பொறுமையாகவும் தங்களை நாடி வரும் நபர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து நன்மை செய்பவர்களாகவும் இருக்க வேண்டும் என்பதை சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கற்பிக்கின்றார். தேவையுடைய மனிதன் மரங்களிலிருந்தும் இதர மிருகங்களிடமிருந்தும் பல்வேறு நன்மைகளை பெறக்கூடும். ஆனால் நவீன நாகரிக மக்கள் மரங்களையும் மிருகங்களையும் வஞ்சித்து அவர்களை கொலை செய்யும் அளவிற்கு கொஞ்சம் கூட விசுவாசமற்றவர்களாக மாறிவிட்டனர். இவை நவீன நாகரிகத்தின் பாவகரமான செயல்களில் சிலவாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. வெரி நைஸ். ஸோ வெரி கிளியர்லி நம்ம கட்டிங் ட்ரீஸ் அதே மாதிரி இந்த நிறைய இப்ப தேவையே இல்லை, ரைட்? டிஷ்யூ பேப்பர்ன்றதே நம்ம கான்செப்ட்ல இல்லை, கர்ச்சீஃப் தான் கொடுப்பாங்க. ஆனா இப்ப எல்லாம் டிஷ்யூன்றதால ஒரு டிஷ்யூனால எத்தனை ட்ரீஸ் போகுதுன்றது நம்ம பாக்குறதுல. முன்னெல்லாம் வந்து ஓலைச்சுவடி, இப்ப புக்ஸ் கீழ்ச்சி போடுவாங்களாம். என் பொண்ணு சொல்லுவா, எக்ஸாம் முடிஞ்சு, ஏன்னா நான் சொல்லியிருப்பேன் சரஸ்வதி பண்ணக்கூடாதுன்னு, இவங்க அப்படி கீழ்ச்சி போடுறதுல அவங்க சந்தோஷம், இதெல்லாம் அவங்க பாக்குறாங்க அப்படின்னு. சோ இந்த எந்த விஷயமும் பண்ணாம நம்ம வந்து பக்தியோட ஃபோக்கஸ் பண்ணணும்ன்றதை நம்ம பார்க்கணும். எல்லாமே கிருஷ்ணனோட பொருள் அப்படின்ற ஃபோக்கஸ்ல நம்ம இருக்கணும் அப்படின்னு. சோ எதுவுமே வந்து நம்ம அந்த திங்கிங்ல நம்ம வச்சுக்கணும் அப்படின்னு. சோ இது வந்து கிருஷ்ணா சொல்றாரு,
மற்றது எல்லாமே வந்து பாஸ்ட் டைம்ஸ் எதுக்கு பண்றாங்க அப்படின்னா டு அட்ராக்ட் த பீப்புள் டுவர்ட்ஸ் தெம். ஆனா மாடர்ன் சொசைட்டி அது இல்லாம அட்வான்டேஜா எடுத்துட்டு இப்ப நீங்க பாத்தீங்கன்னா 2 பொண்ணோட இருக்கச்சே ஐயோ நான் ராமர் இல்லப்பா கிருஷ்ணர்னு ஏதோ அவங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்திக்கிறாங்க. பட் அவங்க 2மே இல்லை அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கம்பேர் பண்ற ஸ்திதியிலேயே அவங்க இல்லை அப்படின்னு. ஸோ வீல் ஸ்டாப் வித் திஸ் பிரபு, வீல் கனெக்ட் டுமாரோ. வாஞ்சகல்பதருபியஸ்ச கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய், ஸ்ரீலா பிரபாத் விஜய், நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா பிரபு, யூ ஆர் த ஹோஸ்ட். கேன் யூ ஸ்டாப் த லைவ்? I will, Mataji.